கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இன்றைய வசனம் 147 சங்கீதம் 6 வசனம். கர்த்தர் சாந்த குணம் உள்ளவர்களை உயர்த்துகிறார். 147 சங்கீதம் 6 வசனம். கர்த்தர் சாந்த குணம் உள்ளவர்களை உயர்த்துகிறார். இங்கே வசனம் ரொம்ப அழகாக சொல்லுது. தேவன் யாரை உயர்த்துறார் அப்படின்னா சாந்த குணம் உள்ளவர்களை உயர்த்துறாரா. ஆமேன். நீங்கள் கூட உங்கள் வாக்குத்தத்தத்துக்காக ரொம்ப வருஷமாக ரொம்ப காலமாக காத்துட்ருக்கீங்களே, நடக்குமா நடக்காதா அப்படின்னு ஒரு கலக்கத்தோடு ஒரு பயத்தோடு ஆனால் பொறுமையாக இருக்கீங்க. உங்களை சுற்றிலும் இருக்கிறவங்களாம் எவ்வளோ நாள் நீ காத்திருப்பேன்னு உங்களை பார்த்து கேள்வியும் கேட்குறாங்க. ஏசப்பா இன்னைக்கு உங்களுக்கு பதில் தராரு. நீ காத்துரு, நிச்சயமாக நான் உயர்த்த போகிறேன்னு சொல்கிறார். ஆமேன். உங்களை பார்த்து சொல்கிறாரு, உங்களை இழிவாக பேசினவங்க முன்னாடி உங்களை உயர்த்த போகிறாராம். உங்களை வெட்கப்படுத்தினவங்க முன்னாடி உங்களை உயர்த்த போகிறேன்னு வாக்கு கொடுக்குறாரு ஏசப்பா. பயப்படாதீங்க, கலங்காதீங்க. நீங்கள் இதே சாந்தத்தோடு இதே பொறுமையோடு காத்துருங்க. நிச்சயமாக உங்களுக்காக ஏசப்பா யாவையும் செய்து முடித்து உங்களை உயர்த்துவார். உங்களை சுற்றில இருக்கிறவங்களுக்கு உங்களை சாட்சியாய் நிறுத்துவார். ஆமேன்.